இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எம்டிபி ஃபிக்சர் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த வீடியோவில் IFB Frontload வாஷிங் மிஷின் டோர் கம்ப்ளைண்ட்டுங்க. அதாவது அந்த டோர் சுவிட்ச் போயிடுச்சு, இந்த மாதிரி டோர்னு பிளிங்க் ஆகுது, மிஷின் ஒர்க் ஆகலை. இந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சரி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்கிற இந்த டோரை கழட்டணுங்க. அதுக்கு பேக் சைடு 2 ஸ்க்ரூக்கும், இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் அதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த டோரை பேக் சைடு கொஞ்சம் ஸ்லைடு பண்ணுங்கள். ஒரு 1/2 இன்ச் பக்கமாக போகும். அதுக்கப்புறமே சைடில் கொஞ்சம் அசக்கி எடுத்திங்கன்னா இந்த டோர் ஓப்பன் ஆகிடுங்க. ஃபோட்டோ மாட்டுற மாதிரி தான் உள்ளே லாக் இருக்கும். அந்த கிளிப் மாதிரி 2 பக்கமும் லைட்டாக அசக்கி மேல் நோக்கி தூக்குனிங்கன்னா வந்துடுங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ டோரை ஓப்பன் பண்ணிட்டு அந்த சுவிட்சு கழட்டுறதுக்கு இந்த 2 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். இந்த ரிமூவ் பண்ணிட்டு பேக் சைடில் கையை விட்டு அந்த சுவிட்சு எடுத்து அதில் ஒரு சாக்கெட் இருக்குங்க, அதை கழட்டிக்குங்க. அந்த சாக்கெட் கழட்டும் போது அதில் வயருங்க எந்த டைப்பில் அந்த சாக்கெட் சொருவி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது தாங்க அந்த சுவிட்ச். இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா 1 2 3ன்னு போட்டிருக்குங்க, அதாவது நம்பர் மாற்றி போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு ஒர்க் ஆகலை. இதுக்கு புது சுவிட்ச் இது. இதில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா நியூட்ரல், 3ஆம் நம்பர் லைனு, 2ஆம் நம்பர் லோடுங்க. இப்போ 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பரில் நீங்கள் சீரிஸ் லைன் கொடுத்தீங்கன்னா ஹீட் ஏறி சுவிட்ச் ஆன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டோர் ஸ்லைடு பண்ணும்பொழுது உங்களுக்கு கண்டினியூட்டி கிடைக்குங்க. அதாவது 2 3 கண்டினியூட்டி லைன். அவ்வளோதாங்க, பாருங்கள் ஆன் ஆகிடுச்சு. இப்போ இதை மாற்றணும்னா உள்ளே கையை விட்டு அந்த சாக்கெட் எடுங்க. அந்த 1ங்கிற இடத்துல பிளாக் வர மாதிரி நியூட்ரல், பிளாக் ஒயரு, ரெட் லைனு, கிரே உங்களுக்கு அவுட்புட். இப்போ இந்த 1 வர இடத்துல நீங்கள் பிளாக் ஒயர் வர மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கவனமாக பார்த்து பண்ணுங்கள். மாற்றி பண்ணோம்னா சுவிட்ச் ஷார்ட்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு மிஷினுக்கும் எப்படி கழட்டினீங்களோ அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி லாக்கை கரெக்டாக உட்கார வச்சு முன் பக்கமாக உட்காந்து ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. பின்னாடி ஒரு ஆளை பிடிக்க சொல்லி முன்னாடி ஸ்க்ரூ பண்ணுங்கள். இந்த சுவிட்சு எப்படி டெஸ்ட் பண்ணுறது, இதோடைய பைபாஸ் லைன், அதாவது சுவிட்சு அவங்ககிட்ட கிடைக்கல அப்படி இருக்கும்போது இது கண்டினியூட்டி எப்படி நம்ம பைபாஸ் பண்ணி லிங்க் கொடுக்கணுங்கிற வீடியோ பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ சுவிட்சு மாற்றியாச்சு. டோர் கரெக்டாக ஃபிட்டிங் ஆகுதுன்னு பாருங்கள். பர்ஃபெக்டாக பக்காவாக ஆகுதுங்க. இப்போது ஆன் பண்ணலாம். இப்போ ஆன் பண்ணோன்னா பழைய மெமரி இருக்குங்க, அதனால் ஒரு தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோம்னா சரியாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த டோர் பிளிங்கிங் ப்ராப்ளம் இல்லைங்க, சால்வ் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ கிளிப் மாதிரி டைப் இருக்கும் பாருங்கள். 3 சைடு இருக்கும், ஆனால் 2 சைடு தான் லாக்கு, எண்ட் டு எண்டு. இப்போ இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டிவி ஸ்லைடு மாட்டுவோம் பார்த்திங்கன்னா, அந்த செவுத்தில் மாட்டுற டிவி, அது மாதிரி தான் இந்த ரோலர் இருக்கும். இதில் அந்த கரெக்டாக அந்த ஹோல் வச்சு ஃப்ரண்ட்டில் இழுத்தோம்னா சரியாக போயிடுங்க. இந்த மாதிரி 1 இன்ச்சு பேக் சைடு வச்சு அந்த ஹோல்ஸில் கரெக்டாக உட்கார வச்சு முன் பக்கமாக இழுத்தோம்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வருங்க. எதுவுமே நம்பி உடச்சி விட வேண்டாம். சிம்பிள் அண்ட் ஈஸி தாங்க. முன் பக்கம் இழுத்து பேக் சைடில் ஸ்க்ரூ போட்டுக்குங்க. என்னுடைய சேனலில் இந்த வாஷிங் மிஷின் சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, சமையல் வீடியோஸ், மைக்ரோவேவ் ஓவன் சமையல், RO சர்வீஸ், கைவினை பொருட்கள் செய்கிறது, PVC பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி 2 சைடு ஸ்க்ரூ போட்டுட்டு நீங்கள் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆனால் இதை ஒர்க் செய்யும் பொழுது ஃப்ளக் பாயிண்ட்லேருந்து கழட்டிடுங்க ஃப்ளக்கை. அவ்வளோதாங்க. இப்போ ஆன் பண்ணுறோம். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் M. தௌலத் பாஷா. வணக்கம்.